வெறும் 5 நிமிடத்தில் இருமல், சளி, செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் மஞ்சள் பால் தயார் செய்யலாம். முதலில் ஒரு கப் பாலை சூடாக்குங்கள். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் கட்டாயம் ஒரு சிட்டிகை மிளகு தூள் சேருங்கள். மிளகுதான் மஞ்சளின் முழு பலனை உடலுக்கு கொடுக்கும். இப்போது பாலை 3 நிமிடங்கள் கொதிக்க விடுங்கள். பிறகு உங்கள் சுவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை அல்லது தேன் சேர்த்து கலந்து வடிகட்டி விடுங்கள். அவ்வளவுதான், உங்கள் ஆரோக்கியமான மஞ்சள் பால் தயார். இரவு தூங்கும் முன் குடித்தால் செரிமானம் சீராகும், தொந்தரவு நீங்கும். ஆரோக்கியமாக இருங்கள்.